எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் தொடர்ந்து காயப்படுகிறோமே என கவலைப்படாதே. நீ எம்பெருமான் கந்தன் முருகனை தேடி படியேறி வந்தால் உன் நெஞ்சில் குடியேறி விடுவான். குன்றத்து குமரன் உன் குறைகளையெல்லாம் தீர்த்து விடுவான். உன்னை குறை கூறியவர்கள் முன் உன்னை உயர்த்திடுவான். உன்னை நிராகரித்தவர்கள் முன் உன்னை அருமையாக வாழ வைப்பான். எல்லா வளத்தோடும் நலத்தோடும் உடல் பலத்தோடும் உன்னை சந்தோஷத்தோடு ஆட வைப்பான். உன் உள்ளம் எல்லாம் கந்தனின் கருணையால் நிறைந்து முருக பக்தியினால் மகிழ்ந்து கந்தா முருகா வேலா என உன்னை பாட வைப்பான். சுயநலத்தால் பிரிந்தவர்களை ஒன்று சேர வைப்பான். மும்மூர்த்திகளின் விஸ்வரூபன் கந்தனே என்றும் உனக்கு துணையாயிருப்பான். கந்தனின் சந்நிதியில் நீ கண்ணீரோடு உன் கவலை, கஷ்டம், ஏமாற்றம், துரோகம், நிராகரிப்பு என உன் நிந்தனைகளை எல்லாம் கந்தனிடம் சொல்லிவிடு. கந்தன் உன்னை நிம்மதியோடு வாழ வைப்பான். கந்தன் என்றும் உன்னோடு இருப்பான். உனக்கு எதிரான சூழ்ச்சிகளை, துரோகங்களை, நிராகரிப்புகளை வேரோடு அழித்து நீ தலை நிமிர உன்னை கம்பீரமாக வாழ வைப்பான் எம்பெருமான் முருகன். அழகி போகும் சரீர அழகு நிரந்தரமல்ல, நேர்மையற்ற செல்வமும் நிரந்தரமல்ல, குறை கூறும் குணமும் அழகல்ல, தீவினை நினைக்கும் சூழ்ச்சி கொண்ட கொடூர துரோக சிந்தனையும் செயலும் நல்லதல்ல. உண்மையான அன்பே உலகின் அழியாத அழகு. அதுவே முருக பிள்ளைகளின் அடையாளம். கந்தனின் பிள்ளைகள், கந்தனின் கருணை பெற்றவர்கள். முருக பிள்ளைகளுக்கே எதிரான எந்த தீய சிந்தனைகளையும் தீய செயல்களையும் எம்பெருமான் முருகன் அனுமதிப்பதே இல்லை. போர்க்கடவுள் எம்பெருமான் முருகன் வாழும் கலியுக கடவுள் கந்தனே முருக பிள்ளைகளுக்கு துணையாயிருக்க இனி முருக பிள்ளைகளுக்கு எதிரான எந்த தீய வினையும் இல்லை. காரணம் நீ எம்பெருமான் முருகனின் முருகப்பிள்ளை, ஆறுமுகனின் அருமை பிள்ளை. உன்னை ஒடுங்க வைத்த இருண்ட காலம் கடந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் வெற்றியால் உயரும் காலம் வந்து விட்டது. நீ முருகப்பிள்ளை என்று பிறர் புரிந்து விட்டனர். முருகா என்ற ஒற்றை சொல் உனக்கு எதிராக இருந்த அத்தனை தீவினைகளையும் மொத்தமாக அழித்தே விட்டது. முருகநாமமே அகிலத்தில் உயர்ந்தே நிற்கிறது. கந்தனின் கருணையே யாவரையும் காக்கிறது. கருணை கடல் கந்தனுக்கு அரோகரா, காக்கும் கருணை கந்தனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.